நைஸ் டே. இன்றைக்கி வந்து ஒரு நீதி கதை. அந்த நீதி கதையில் என்ன பார்க்குறோம்னாக்கா, ஒரு மங்கி பற்றி பார்க்குறோம். முன்னொரு காலத்தில் வந்து ஒரு குரங்கு ஒன்று இருந்துச்சாம். அந்த குரங்குக்கு வந்து செர்ரி பழம்னா ரொம்ப பிடிக்குமா. அது வந்து ஒரு கண்ணாடி பாட்டில் குடுவையில் வந்து உள்ளார போட்டு வேடன் வச்சுருந்தானா, அதை எடுக்கிறதுக்காக உள்ளே கை விட்ட உடனே அந்த பழத்தை, செர்ரி பழத்தை அது வந்து எடுத்துடுமா. ஆனாலும் கை உள்ளே மாட்டிக்கும். அப்புறம் கையில் மட்டும் பழம் இருக்குது. அப்புறமா என்னடா பண்ணுறதுன்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்குமா. அதுக்கப்புறம் வந்து வேடன் வந்துட்டு இப்படி வந்து பிடிக்கிறதுக்கு வரும்போது அந்த செர்ரி பழத்தை கீழே விட்டுடுமா, கையை வெளியே எடுத்துடுமா. இருந்தாலும் அந்த வேடன்கிட்ட அந்த குரங்கு மாட்டிக்குமா. அந்த மாதிரி தான் நாம் வந்து தேவையில்லாத விஷயத்தில் மாட்டிக்கிட்டு அப்புறமா வந்து இந்த வேடன்கிட்ட மாட்டிக்கிற மாதிரி மாட்டிக்கிறோம். அதனால் தேவையான விஷயங்களுக்கு மட்டும் நீங்கள் வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். அதாவது முன்னொரு காலத்தில் குரங்கு ஒன்று இருந்தது. அதற்கு செர்ரி பழங்கள் என்றால் உயிர். ஒரு நாள் அது அழகான செர்ரி பழத்தை கண்டது. உடனே மரத்தை விட்டு இறங்கி எடுத்து பார்த்தால் அது ஒரு சிறிய கண்ணாடி குவளை. அதற்குள் செர்ரி பழம். குரங்கு குவளைக்குள் கையை விட்டது. பழத்தை இறுக பற்றி கொண்டது. ஆனால் மூடியை கை வெளியே வரவில்லை. உடனே உள்ளே போகும்போது நேராக போன கை பழத்தை பற்றி கொண்டதும் வடிவம் பெரியதாகவே வெளியில் கொண்டு வர முடியவில்லை. குரங்கை பிடிக்க வேடன் வைத்த பொறி. குரங்கு எப்படி சிந்திக்கும் என்பதை அறிந்திருந்தான். அங்கு குரங்கு போராடுவதைக் கண்டு அங்கே வந்தான். குரங்கு ஓட பார்த்தது. கை குவளையில் சிக்கி கொண்டதால் வேகமாக ஓடி தப்பவும் முடியவில்லை. ஓர் ஆறுதல், பழம் தன் கைப்பிடிக்குள் தான் இருக்கிறது என்று ஆறுதல் அதற்கு. வேடன் குரங்கை தாவி பிடித்தான். அதன் கையில் மேல் சட்டென ஒரு தட்டு தட்டினான். அதிர்ச்சியில் அது பழத்தை விட்டுவிட்டது. வெளியில் வந்துவிட்டது. என்றாலும் அது வேடன் பிடியில் சிக்கியிருந்தது. வேடனுடைய கண்ணாடி குவளையும் பழமும் சேதமாகாமல் அப்படியே இருந்தன. நாம் வேண்டாத ஆசையில் கையை நுழைத்து குரங்கை போல அகப்பட்டு விடுகிறோம். அதனால் வியூவர்ஸ், நம்ம வந்துட்டு தேவையில்லாததுக்கு ஆசைப்படக்கூடாது அப்படிங்கிறது இந்த கதையில் தெரிஞ்சுக்கலாம். தேங்க்யூ வியூவர்ஸ்.